George! George! Easy, buddy. Easy. வாவ், இங்கே பாருங்களேன், இந்த டாய்ஸ் எல்லாம் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இவ்வளோ கலர்ஸ் ஒட்டி இருக்கு. எல்லா டாய்ஸையும் ஒன்று விடாமல் எடுத்து வச்சுக்குவோமா? இப்போ தான் க்ளீன் பண்ணி பார்க்கும்போது சூப்பராக அழகாக இருக்கும். எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்குவோம். எவ்வளோ டார்க் கலரில் சூப்பராக இருக்குது பாருங்களேன். வாவ், சூப்பர். எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்குவோமா? வச்சாச்சு. அடுத்தது எடுத்து வச்சுக்குவோம். எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்குவோம். வாவ், கலர்ஃபுல்லாக இருக்கே. சூப்பர். எடுத்து வச்சிட்டோம். அடுத்தது இது. எல்லாத்தையும் எடுத்து வச்சு முடிச்சாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்? இந்த தண்ணீரை க்ளீன் பண்ணி பார்க்க போகிறோம். வரீங்களா? ஒன்று எடுத்து க்ளீன் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு இதை எடுத்துக்குவோம். வாவ், என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? மாடு. வச்சிருவோமா? அடுத்தது என்னன்னு பார்ப்போமா? ரேஸ் பைக். அடுத்தது என்னன்னு பார்ப்போமா? ஏரோப்ளேன். சூப்பர். அடுத்தது எடுத்து பார்ப்போமா? குதிரை. வாவ், சூப்பர். ஸ்கூட்டர். வாவ், கோழி. இதை வச்சிருவோமா? அடுத்தது என்னன்னு பார்ப்போமா? சுத்தியல். இது என்னன்னு பார்ப்போமா? மாடு. வாவ், இது என்னன்னு பார்ப்போமா? ஒட்டகச்சிவிங்கி. சூப்பராக இருக்கே. இது என்னன்னு பார்ப்போமா? காண்டாமிருகம். அடுத்தது என்னன்னு பார்ப்போமா? யானை. சூப்பர். அடுத்தது என்னன்னு பார்ப்போமா? வரிக்குதிரை. கீழே வச்சிருவோம். அடுத்தது என்னன்னு பார்ப்போமா? ஆடு. லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக அது என்னன்னு பார்த்துருவோமா? ஏரோப்ளேன்.
மச்சி பாய்.